Hi, welcome to Chandra's Kitchen. இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில வேர்க்கடலை சட்னி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதுவரைக்கும் சந்திராஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. எங்களுடைய அப்டேட்ஸ் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். மேலும் மற்ற வீடியோக்களை பார்க்க மெனுவில் உள்ள வீடியோ பட்டனை பிரஸ் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம ரொம்ப ஈஸியான சட்னி தான் பார்க்க போறோம். வேற எதுவும் இல்லைங்க, வேர்க்கடலை சட்னி தான். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். வேர்க்கடலை, கருவேப்பிலை, காஞ்ச மிளகா, புளி, பூண்டு, உப்பு, கடுகுளுந்து, எண்ணெய். மிக்சரில் வேர்க்கடலையை சேர்த்துக்கலாம். இது வறுத்து தோல் நீக்கின வேர்க்கடலை. அடுத்ததாக நம்ம 2 பால் பூண்டு சேர்த்துக்கலாம். 3 காஞ்ச மிளகா சேர்த்துடலாம். கொஞ்சம் புளி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நம்ம அரைச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கொரகொரப்பாக நம்ம அரைச்சிருக்கோம். இப்போ நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ மறுபடியும் நம்ம இதை அரைச்சிடலாம். இப்போ நம்மளுடைய வேர்க்கடலை சட்னி ரெடி ஆயிடுச்சு. ஒரு பேன்ல 1 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். 1/2 ஸ்பூன் கடுகுளுந்து சேர்த்துடலாம். இப்போ இது பொரிஞ்சதும் நம்ம கருவேப்பிலை சேர்த்துடலாம். இப்போ நம்ம இதை வேர்க்கடலை சட்னியில் சேர்த்துடலாம். இப்போ நம்மளுடைய சுவையான வேர்க்கடலை சட்னி ரொம்ப ஈஸியாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த சட்னி பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் முட்டை தோசையோட சாப்பிடும் போது ரொம்ப நல்லா இருக்கும். இந்த சட்னியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட ஃபீட்பேக்கை எங்களுக்கு சொல்லுங்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை அறிந்து கொள்ள எங்கள் சந்திராஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்களுடைய கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள்.